இங்கே பாரு இந்த ரோப் கோர்ஸ் இருக்கு பாரு. இது வந்து நாங்கள் நாளைக்கு பண்ண போகிறோம் இந்த ரோப் கோர்ஸ். ஒரு பெரிய வாட்டர் பார்க்கே இருக்கு இங்க. இந்த ஷிப்போட மேல் மாடியில ஃபுல்லா வாட்டர் பார்க். ஒரு இன்டோர் வாட்டர் பார்க் வேற இருக்கு. இது அவுட்டோர் வாட்டர் பார்க். ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து இந்த ஷிப்பில் இருக்கிற ரோப் கோர்ஸ் பண்ண போகிறோம். ஹார்னஸ்லாம் மாட்டிட்டு இருக்கோம். ரெடியா சஷாங்க், போலாமா? ஷிப் வந்து மூவ் ஆகிட்டே இருக்கு டுவர்ட்ஸ் நியூயார்க். பாய், கேர்ஃபுல் கைஸ். சனா அண்ணா பாரு, அண்ணாவும் அப்பாவும் அந்த இதில் ஏற போகிறா மேலே. ஏய் வாங்க ராகுல், எப்படி இருக்கீங்க? எப்படி தமிழ் நண்பர் நேற்று பார்த்தவரு? சூப்பருங்க, எல்லாம் ஜாலி. சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பாடு முடிஞ்சதா? சூப்பர். இது ஈஸி தானா இல்லை கஷ்டமா? இது இன்ஃபர்மேஷன் அந்த கார்னர் இருக்குல்ல மேல. ஏய் சஷா, ஒரு நிமிஷம், அவர் ஏதோ இன்ஃபோ சொல்றாரு, ஒரு சேரு இங்கே இரு. அந்த கார்னர் வந்து கொஞ்சம் காத்தடி ஆடுமா? ஓகே, அந்த கார்னர். ஆமா சஷா, அந்த கார்னர் கொஞ்சம் கேர்ஃபுல்லா பண்ணுமா? ஓகே, இந்த கார்னர் கொஞ்சம் பலமா அடிக்கும். இந்த கார்னரும் பலமா அடிக்குமா? இங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குமாடா விண்டு? ஓகே, அந்த மாதிரி இருக்கும்போது ஜஸ்ட் நீ இதை பிடிச்சுக்கணும். ஓகே, ரொம்ப ஆடிச்சுனா இதை பிடிச்சிரு நல்லா. ஓகே, ஏதாச்சும் ஹெல்ப் தேவைன்னா ஜஸ்ட் கால் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா இருப்பேன். ஓகேங்க, இன் கேஸ் ஏதாச்சும் தேவைன்னா கூப்பிடுங்க, நான் மேலே வருவேன். சரிங்க, தேங்க்யூ. ஷாஷு மெதுவா பண்ண என்ன கண்ணா, கேர்ஃபுல். ரோப் கோர்ஸ் பண்ண போறேன். பார்க்கவே பயமா இருக்கு. நான் அடுத்து ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். செம்ம விண்டியா இருக்கு, பயங்கர கோல்டா இருக்கு. பாய் பாய். இதுல போறியா அதுல போறியா? இப்படி எடுக்கணும். So which one you want to go? உனக்கு இதுல போகணுமா அதுல போகணுமா? அதுல போறியா? அப்ப நான் இதுல வரேன். சேம போலாமா? அதுல வரியா? போலாமா? காத்து நடக்கிறது ஈஸியா இருக்கு. யா கத்துற. ஓகே, இதுல உனக்கு எதுல போகணும்? இதுல போறியா அதுல போறியா? அதுல போறியா? சரி, நானும் அதுல வரேன். அதான் கஷ்டம். போனவனே அப்ப அதுல வரேன். கேர்ஃபுல்டா. ஓகே, one at a time kana. Okay, so I'll wait. நீ ரீச் பண்ணவனே தான் அப்பா வருவேன். ஓகே, அட்லாண்டிக் ஓஷன். இன்னும் 1 மணி நேரத்துல சன்செட் ஆக போகுது. ஓ நோ, இல்ல, இன்னும் 2 மணி நேரத்துல. ஓகே, நம்ம போலாமா? Oh, having fun? எதில் போனோம்? லெஃப்டில் வேணா? ஓகே, அப்போ நான் ரைட் ஒன்ல வரேன்.
அங்க போய்கிட்டயா? You want help? Are you okay? You want some help? You want to go? Sasha, wait panda. She wants some help. அவளுக்கு ஹெல்ப் வேணும் போல. Keep moving, keep moving. You are doing a good job, good job. Keep moving. கண்ணாடி வேணா கொடுக்க முடியாதா? Okay, there is a hold up here. அந்த பொண்ணுக்கு பயமா இருக்கும். Good job. பாவண்டா அந்த பொண்ணு பயப்படுது. யா நீ ஆனா லெஃப்ட் இதுல தானே போற. அவன் இதுல வரான், நான் இதுல வரேன். குட் ஜாப், குட் ஜாப். அண்ணா பாருங்க. சாஷு இப்போ வரைக்கும் எப்படி இருந்தது? சூப்பரா? ஈஸியா? இது பார்க்கவே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இந்த இது பார்க்கவே கஷ்டமா இருக்கு. இப்போ நீங்க போக போறது அப்படியா? அது பார்க்க கஷ்டமா இருக்கு. அண்ட் இதுக்கு அடுத்து இருக்கிறது இன்னும் கஷ்டமா இருக்குமோன்னு தோணுது. நம்ம போலாமா? ஸ்டார்ட். Okay? Help? Good job, you did a good job. Good job, good job. Good. Good job, good job. Keep doing it, keep doing. Good job, good job. You're strong, you're strong. இது மூவிங் ஷிப்ல இந்த மாதிரி ரோப் கோர்ஸ் பண்றது செம்ம எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. காத்து சரியான காத்துங்க. என்னோட வெயிட் நான் 170 பவுண்ட் 173 பவுண்ட் என்னோட வெயிட்டை ஈஸியா தள்ளுது. ஓகே வரவா? ஓகே Ashu, wait பண்ண அப்பாக்கு. ஓகே இதுல போலாம். நீ ரைட்ல போறியா? அப்ப நான் லெஃப்ட்ல வரேன். இந்த பொண்ணை விட்டுடா, அது ஃபாஸ்டா அவசரமா போகுது. wanna go in front? Okay.
பேர் அதுவா? Huh? Okay, then I'll come in this. Wait it. Oh, this is so easy. I can just walk. என்னடா நம்மளாம் பேசிக்காவே குரங்கு தானே, இதுக்கு நம்மளுக்குலாம் இது ரொம்ப ஈஸி இல்ல? இவ்வளோ கோயின் வாட் இதில் போகணுமா? ஓகேப்பா, ஓகே யூ கேன் கோ இன் ஃப்ரெண்ட். அந்த பொண்ணு ரேஸ் போட்டு ஓடுதுடா. ஆமா வா, அந்த வயிறு வா. ஓகே, அப்பா கை பிடிக்காம ட்ரை பண்ண போறேன். Oh, Shashank, make it hard. பிடிக்காம போ. Oh. Shashank, clap. Woohoo! தண்ணி தெரிக்குதா? தண்ணி கோல்டா இருக்கு, ஓடிரு. ஐயோ. சூப்பர். அடுத்தது லெஃப்டா? நானும் லெஃப்ட் தான். ரைட் ரொம்ப ஈஸி. பச்சைக்கிளி முதல்ல வலை வருதா? கண்ணா பொறுமையா போ. ரொம்ப கோல்டா இருக்குங்க. அங்க ஒரு ஷிப் போயிருக்கு, கண்டெய்னர். அங்க ஒரு ஷிப் போகுது பாரு, கண்டெய்னர் ஷிப் நினைக்கிறேன். அங்க பாரு, அங்க ஒரு ஷிப் போகுது பாரு. படமா Shashank, careful, slow. Oh, not எப்படி தள்ளுது பாரு. போமா? Is that fun? Okay?
No racing, Shashank, no racing. Summer view. The view here, what's it, Lara? This is so easy. Left side, Lara, yeah. Okay? Oh yeah. Crazy wind, yeah. Good job, good job. All right. Hello, buddy. Yeah, sir. Nana, adile vara. Thank you, guys. Good job. So easy, man. Okay, let's go on this. Easy peasy, lemon squeezy, Shashank. Kai out it, call out it, Shashank. Kai out it, call out it. Takile po. Ogire po. This is the shipboard adults area. Jalsargon area la. Good job, buddy. Good job. Okay, I'll also come. We'll go together. Right. Yes. Whoa. Shashank, trying to do without hands. You okay? My car is here, huh? Woohoo! You're fine? You want to go one more time? Appo. Appa keel poi video edukren, okay? நல்லா இருந்ததுடா கோல் இது. என்ஜாய் பண்ணீங்களா? என்ஜாய் பண்ணோம். அடுத்த பையன் இன்னொரு ரவுண்ட் போறோம். பரவாயில்ல. வைஃப் திரும்ப வருவாங்க அடுத்த ரவுண்ட். சூப்பர். பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமா, அவனுக்கு பிடிச்சிருக்கு. அவனுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பிடிக்கும். சரி, சூப்பர். என்ன எப்படி இருந்தது? சூப்பர், குட். குட் ஜாப். யா. நல்ல ஃபன்னா இருந்தது. ஓகே. நல்லா என்ஜாய் பண்ற மாதிரி இருந்தது. வியூஸ்லாம் நல்லா இருந்தது. அரவுண்ட் தி ஓஷன், ஷிப்ல இருந்து மேல கீழ் டெக்லாம் பாக்கும்போது நல்லா இருந்தது. கொஞ்சம் பயமா தான் இருந்தது. காத்து அடிக்குதுல பயங்கரமா. காத்து அங்க. சரி, அவன் வெயிட் பண்றான். நீ ஓகே. யா, I'm going to go. ஓகே, அப்ப கூட.